தேவ் இங்க எனக்கு நைட்டி கிடைக்குமாடா வீட்ல போட்டுக்கிறதுக்கு? இங்க ஸ்போர்ட்ஸ் ஐட்டம் ஒன்லிதாம்மா. ஓ அப்படியா? தேவ் இந்த டப்பா எனக்கு ஸ்நாக்ஸ்க்கு யூஸ் பண்றதுக்கு கரெக்டா இருக்கும்டா. அம்மா எப்போ பாரு சோறு தின்னுறது மேக்கப் பண்றதே இருக்காதம்மா. இது என்ன காலம்? என்ன காலமா? மழை காலம் தான். இந்த மாதிரி நேரத்துல வாங்க வேண்டியது ஸ்நாக்ஸ் டப்பாவும் லிப்ஸ்டிக்கும் இல்லை, ரெயின் கோட். யாருடா இவன்? உனக்கு வேணா ரெயின் கோட் முக்கியமா இருக்கலாம், எனக்கு சோறு தான் முக்கியம், டப்பா தான் முக்கியம். 5 minutes later. தேவ் 5 நிமிஷத்துல அப்பா வேற ஃபோன் பண்ணாடா வீட்டுக்கு வர சொல்லி. வெளிய வந்து பார்த்தா என்னடா இடி மின்னல் மழையா இப்படி பெஞ்சிட்டு இருக்குது. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபுல்லா இருக்குது. சரி நீ அந்த டிஃபன் பாக்ஸ் வாங்கல தலைமணி. ஐயோ மழை வேற இடி மின்னல் பெய்யுது. ஐயோ அம்மா என்ன கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா.